iOS 26ல உங்களுக்கு பிடிச்ச ரிங்டோனை எப்படி யூஸ் பண்ணுறது வாங்க பார்க்கலாம். முதல்ல மொபைலை ஓப்பன் பண்ணி அடுத்து உங்களுக்கு பிடிச்ச வெப் ப்ரௌசருக்குள்ளே போய்க்கோங்க. தென் உங்களுக்கு பிடிச்ச சாங்கை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ண பிறகு ஆப் லைப்ரரியில் ஃபைல்ஸ் ஆப்குள்ளே போய் நீங்கள் செலக்ட் பண்ண சாங்கை ஷேர் கொடுத்து கீழே 3 டாட்ஸை கிளிக் பண்ணி யூஸ் ஆஸ் ரிங்டோன் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச சாங்கை ஈஸியாகவே ரிங்டோனை மாற்றிக்கலாம். தட்ஸ் இட்.